ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பாதித்தது திருவாசகம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டார். திருவாசகம் வெளியிடும்போது உலகம் முழுக்க அந்த திருவாசகத்தை கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சிங்கப்பூர்ல இங்கேருந்து சென்னையிலேருந்து போயிருந்த ஒரு இன்ஜினியர் தம்பதிகள் அந்த பொண்ணு கருத்தரிச்சாங்க. அந்த பொண்ணுடைய குழந்தை 7 மாதம் வரைக்கும் வயிற்றுக்குள்ளே வளர்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு நல்லா அசைஞ்சிட்டு இருந்த அந்த குழந்தை ஒரு நாள் ஒரு அசைவும் இல்லாமல் இருக்கு. டாக்டர்கிட்ட போய் இவங்க காட்டுறாங்க. காட்டினோம்னா டாக்டர் சொல்ல அநேகமாக இந்த குழந்தை இறந்து தான் பிறக்கும் போல் இருக்கு, எனக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு அழுதுகிட்டே சென்னையில் இருக்க தன்னுடைய தாயாருக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த தாய் நீ கவலைப்படாத, நாளைக்கு நான் உனக்கு ஒரு சீடி அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ அது கேளு, உனக்கு எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு திருவாசகம் இளையராஜா அவர்கள் இசையமைத்த திருவாசகம் சீடி அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது அந்த பொண்ணு அதை போட்டு கேட்குது. முதல் தடவை போட்ட உடனே அந்த குழந்தையினுடைய அசைவு கொஞ்சம் அசைஞ்சிச்சு. வைத்த பொண்ணு வேகமாக அந்த சீடி எடுத்துகிட்டு வருது ஆஸ்பத்திரி. டாக்டர்கிட்ட சொல்லுது. அவர் சொல்கிறது, இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரிலாம் நடக்காதுங்க, நீங்கள் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. இல்லைங்க பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் போடுறேன் அப்படின்னு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ இந்த திருவாசகம் போட்ட உடனே திருவாசகத்துக்கு உருகாதார், ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் என்பது போல இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசை அதை போட்ட உடனே, சீரியில் போட்ட உடனே அந்த வயிற்றில் இருக்க குழந்தையினுடைய அசைவு நகர்ந்தது. இப்போ நகர்ந்த உடனே டாக்டருக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. நீங்கள் இதை தொடர்ந்து கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா 10 மாதம் ஆனோன்னா அந்த குழந்தை சுகப்பிரசவமாக பிறக்குது. இசைஞானி இளையராஜா அவர்களை சென்னையில் பார்க்குறாங்க. அதற்கு இசை என்று பெயர் வைக்கிறார் இளையராஜா அவர்கள். பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும். பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும். நான் மறையும் மாயேற சோதியும் வானவரும் தானறியா. மாயேற சோதியும் வானவரும் தானறியா. படாத திருவுருவை உள்ளதனும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை. உள்ளப்படாத திருவுருவை உள்ளதனும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை. வெள்ளப்பிரான் எம்பிரான்